அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, யூனிசவுண்ட் அப்படிங்கிற ஒரு ஆம்பிளிஃபையரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து 75 வாட்ஸ் ஆம்பிளிஃபையரு. இதில் கஸ்டமர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இதில் வந்து ஆக்ஸ் கொடுக்குறோம் ஆனால் வேலை செய்யலை, இதில் மைக் ஜாக்கெட் கொடுத்து ஆக்ஸ் கொடுக்குற மாதிரி செட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இதில் அதுக்கான ஒயரிங் கனெக்ஷனே இல்லை. இதோட அவுட்டு தான் கொடுத்துருக்காங்க, வந்து இன்னர் இல்லை இதில். அதை தான் இப்போ நம்ம ஒயரிங் பண்ண போகிறோம். அதை வாங்க எப்படி ஒயரிங் பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையர் ரெடி ஆயிடுச்சு. அதாவது இதில் நம்ம என்ன ஆல்டர் பண்ணியிருக்கோம்னா, ஆக்ஸ் 2 ஆக்ஸ் போடுற மாதிரி ஜாக்கெட் ஃபிட் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த சுவிட்சு ஃபால்ட்டாக இருந்துச்சு. அந்த சுவிட்சு வந்து நமக்கு கிடைக்காதனால இந்த மாதிரி டாகல் சுவிட்ச், இதுக்கு பேர் டாகல் சுவிட்சு, இந்த சுவிட்சு வாங்கி நம்ம ஆல்டர் பண்ணியிருக்கோம். வாங்க இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி